அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா லெட்டர் ஐ இதுக்குண்டான ஷார்ட் சவுண்ட் இ அதை வச்சு இருக்க வேர்ட்ஸ் எப்படி படிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ட் இ டி ம் டிம். ஹ் இ ஹி ம் ஹிம். R E ri rim. P E P pin. S E C sin. V E V win. E fit fit. K E kit kit. S E sit sit. F E fix fix. E me x mix. S E C x six. தேங்க்யூ ஃபார் ஆல். தொடர்ந்து வரக்கூடிய வீடியோவை பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒன்ஸ் அகைன் தேங்க்யூ ஃபார் ஆல்.